நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க அப்லோட் பண்ற வீடியோவை நீங்க உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ நம்ம CL இந்த லெட்டர்ஸை வச்சு வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ நான் எப்படி இப்போ எழுதுறேன் நல்லா கவனிங்க. CL இந்த லெட்டர்ஸை வச்சு நம்ம வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ அதுலேருந்து நான் ஃபர்ஸ்ட் வேர்ட் ஃபார்ம் பண்ண போகிறது வந்து கிளாப். CLAP கிளாப். ரெண்டாவது வேர்ட் வந்து கிளிப். அது வந்து நம்ம எப்படி ஸ்பெல் பண்ணுவோம், என் கூட ஸ்பெல் பண்ணுங்க. CLIP கிளிப். எப்படி அது ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கிளிப். நெக்ஸ்ட் வேர்ட் வந்து கிளாக். CLOCK கிளாக். வீட்டில் கடிகாரம் இருக்கும், நம்ம டைம் பார்ப்போம்ல, அதை தான் இங்கிலீஷில் நம்ம கிளாக்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து கிளவுன். கிளவுன் வந்து ஜோக்கர் நம்ம சொல்வோம்ல, ஸோ அதை வந்து நம்ம கிளவுனும் சொல்லுவோம். சர்க்கஸில் இருப்பாங்க பாருங்க, அது வந்து CLOWN கிளவுன். நெக்ஸ்ட் வந்து கிளாத். கிளாத்னா துணி. நம்ம வந்து ட்ரெஸ் இதெல்லாம் போடுறோம்ல, ஸோ அதுக்கு பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே அவங்கவுங்க ட்ரெஸ் போடுறோம், அது மொத்தமாக நம்ம கிளாத்னு சொல்லுவோம். ஸோ CLOTH கிளாத். நெக்ஸ்ட் வந்து க்ளீன். இது நம்ம எப்படி ஸ்பெல் பண்ணணும்? க்ளீன். CLEAN க்ளீன். நெக்ஸ்ட் வந்து கிளே. நம்ம கிளேயில் விளையாடுவோம்ல, பாட்லாம் செஞ்சு, அதான் கிளே. ஸோ இப்போ நம்ம CLலேருந்து ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸ் நம்ம இப்போ இங்கே எழுதியிருக்கோம். ஸோ நம்ம இப்போ ரிவைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட் வந்து கிளாப். CLAP கிளாப். நம்ம கை தட்டுவோம்ல, அதை வந்து கிளாப்னு சொல்லுவாங்க. ஸோ CLAP கிளாப். நெக்ஸ்ட் வந்து கிளிப். CLIP கிளிப். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. CLIP கிளிப். நெக்ஸ்ட் வந்து கிளாக். CLOCK கிளாக். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. CLOCK கிளாக். நெக்ஸ்ட் கிளவுன். CLOWN கிளவுன். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. CLOWN கிளவுன். நெக்ஸ்ட் கிளாத். CLOTH கிளாத். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. CLOTH கிளாத். நெக்ஸ்ட் வந்து க்ளீன். சுத்தமாக இருக்கிறது, க்ளீனாக இருக்கிறது, நீட்டாக இருக்கிறது, அதை நம்ம க்ளீனும் சொல்லுவோம் இங்கிலீஷில். ஸோ அதை எப்படி ரிப்பீட் பண்ணுங்க என் கூட. CLEAN க்ளீன். நெக்ஸ்ட் கிளே. CLAY கிளே. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. CLAY கிளே. ஸோ இப்போ நம்ம CL இந்த லெட்டர்ஸில் கற்றுக்கின வார்த்தை ரிவைஸ் பண்ணலாமா? கிளாப், கிளிப், கிளாக், கிளவுன், கிளாத், க்ளீன், கிளே.